ஸ்டார்ட்டா இரு அவன் பேசிட்டு இருக்கானே அது கேட்ச் ஆகுதா ஓகே ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் ஈஸியாக இருந்து சொல்லை எஸ்எஸ் ஆட்டோக்ஸ் இப்போ பார்த்தோன்னா நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா செயின் டைட் செயின் லூஸ் எப்படி இருக்குது அதை வந்து எவ்வளோ கிலோமீட்டர் மெயின்டைன் பண்ண போகிறோம் ஒரு செயின் லூஸ் செயின் டைட் பண்ணால் எவ்ரி 500லேருந்து 800 கிலோமீட்டர் ரெகுலராக லூஸ் ஆகும் இதை நீங்களே எப்படி செயின் டைட் பண்ணுறது எப்படி லூஸ் பண்ணுறது அது எவ்வளோ எம்எம்ல இருக்கணும் அப்படின்றத நம்ம செக் பண்ண போகிறோம் வாங்க நண்பர்களே பார்க்கலாம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டியில் பார்த்தா செயின் ஓவர் லூஸ் இருக்குது இவ்வளோ லூஸில் ஓடினா ரன்னிங்கில் செயின் வந்து கைன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இப்போ நம்ம இதை செயின் எப்படி அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம் இந்த மாதிரி ஓவர் லூஸில் ஓட்டக்கூடாது செயின் அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் நம்ம வீல் ஆக்சில் நெட் இந்த நெட்டு வந்து நம்ம லூஸ் பண்ணிடணும் இது வந்து ஒரு மீடியம் லூஸ் பண்ணிட்டா போதும் இப்போ நம்ம வீல் வந்து இப்போ பேக்கில் இழுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த சைடு எந்த அளவுக்கு டைட் கொடுக்கணுமோ அதே மாதிரி இந்த சைடு யூனாக டைட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் ரெண்டு சைடு யூனாக அட்ஜஸ்ட் பண்ணுறோம் ரைட்டு லெஃப்ட்டு இந்த ரெண்டு சைடும் யூனாக அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க பாருங்கள் ரெண்டுமே இந்த லென்த் பார்த்திங்கன்னா நமக்கு பார்த்திங்கன்னா தெரியும் ரெண்டு சைடு அட்ஜஸ்ட்மெண்ட்டு ரொம்ப யூனாக அது வந்து ரொம்ப கரெக்டாக பார்க்கணும் ஒரே சைடு அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செயின் ப்ளே இப்போ நம்ம செயின் வந்து இந்த வண்டி கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ப்ளே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ப்ளே ஓவர் டைட் இருக்கக்கூடாது ஓவர் லூஸ் இருக்கக்கூடாது இந்த மீடியம் ப்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ப்ளே ரொம்ப ரொம்ப முக்கியம் டைட் பண்ணிட்டீங்கன்னா வீல் ரொம்ப ஃப்ரீயாக இருக்காது ரொம்ப முக்கியமானது இந்த ப்ளே வைக்கணும் செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் இதை வந்து ரொம்ப கரெக்டாக டைட் பண்ணணும் ஏன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறப்போ எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளே ரொம்ப முக்கியம் ஓவர் டைட் பண்ணக்கூடாது ஏன் திரும்ப சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து ரொம்ப கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணணும் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதில் ப்ளே ரொம்ப கரெக்டாக இருக்குது பாருங்கள் இந்த ப்ளே கண்டிப்பாக வேணும் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் க்ளோஸ் ஆகிடுச்சு கரெக்டாக இருக்குது செயின் ப்ளே கரெக்டாக வச்சிட்டோம் இப்போ தான் இந்த ரைட் சைடு நெட் இந்த நெட்டு வந்து ரொம்ப கரெக்டாக ஃபுல் டைட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த நெட்டு எவ்வளோ உங்களால் முடியுமோ அவ்வளோ டைட் பண்ணணும் இது வந்து மெயின் வீல் ஆக்சில் நெட்டு இந்த வண்டி நல்லா ஃபுல் டைட் பண்ணிடணும் ஃபுல் டைட் பண்ணால் அட்ஜஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் ப்ளே இருந்ததுன்னா நாய்ஸ் வரும் இதை கரெக்டாக ஒரு லாக் பண்ணிக்கணும் இது ஒரு லாக்கு இந்த சைடு ஒரு லாக் ஓகே நண்பர்களே இப்போ தானே செயின் ரொம்ப பர்ஃபெக்டாக டைட் பண்ணியாச்சு இது இந்த முறை தான் செயின் கையாளும் நண்பர்களே